ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டாக்டர் மலேஸ்வர் சேனல். நான் உங்கள் பூர்ணச்சந்திரன். நான் உங்களுக்கு இன்றைக்கி 2 பிளேஸுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். முதல் பிளேஸ் வந்து இந்த பிளேஸ் தான். இந்த பிளேஸோட பேர் வந்து சித்திரை சாவடி டேம். கோயம்புத்தூர்லேருந்து 20 கிலோமீட்டர். இந்த டேம் வந்து இந்த நொய்யல் ஆறு, இந்த ஆறு பேர் வந்து நொய்யல் ஆறு. சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து உருண்டோடி வர இந்த தண்ணி தான் இங்கே ஒரு டேமாக ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப ஒரு அழகான ஒரு இயற்கை காட்சியாக இருக்குது. குளிக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. நிறைய பேர் இதில் இறந்ததுனால குளிக்கக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்காங்க. மற்றபடி சுற்றியும் வெஸ்டர்ன் காட்ஸு, இயற்கை சூழ்ந்த ஒரு பகுதி. வந்து கொஞ்ச நேரம் ஃபேமிலியோடு நீங்கள் பார்த்துட்டு இயற்கையை ரசிச்சுட்டு போகிற மாதிரியான ஒரு சிறந்த இடமா நான் சொல்லலாம். இது என்னோடய அக்கா பையன். ஹாய் சொல்ல சொன்னேன், ஹாய் சொல்கிறாரு. அண்டு இந்த பகுதியில் வந்து நிறையா பேர் டூரிஸ்ட் பசங்கள்லாம் வரல. நான் போனப்போ ஒரு 10 பேர் தான் இருந்தாங்க. ஸோ ஃபேமிலியோடு வந்தால் ரொம்ப ஒரு சேஃபாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ஒரு அழகான இயற்கை காட்சி. சரி, இதை முடிச்சுட்டு இன்னொரு பக்கம் நான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். அந்த இடம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈஷா ஃபவுண்டேஷன். உங்களுக்கு தெரியும், சத்குரு அப்படிங்கிறவர் வந்து ஈஷா ஃபவுண்டேஷன் வந்து ஒரு மலை அடிவாரத்தில் வச்சுருக்காரு. ஆல்ரெடி நான் போயிருக்கேன், பட் ஒய்ஃபை கூட்டிகிட்டு போனதில்லை. சரி, அவங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து இன்னொரு 10 கிலோமீட்டர் தாண்டி வந்தோம்னா ஈஷா ஃபவுண்டேஷன். இதுதான் நுழைவாயில். பட் ஆனால் இன்னொரு பக்கம் நுழைவாயில் இருக்குன்னு நினச்சிட்டு நான் இதுக்குள்ளே போகாமல் மறுபடியும் சுற்றி 2 கிலோமீட்டர் மறுபடியும் ட்ராவல் பண்ணிட்டு போனேன். பட்டு இந்த கோவிட் சுச்சுவேஷன்னால் ஒரு இடத்துல தான் என்ட்ரன்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு இடத்துல தான் டெம்பரேச்சர்லாம் செக் பண்ணுறாங்க. மற்றபடி ரெண்டு பக்கம் போகலாம். இப்போ நான் போகிற பகுதியில் போயும் ஈஷா ஃபவுண்டேஷனுக்குள்ளே போகலாம், இல்லாட்டி அந்த வழியாகவும் நம்ம போகலாம். நம்மளோட கன்வீனியன்ட்டு தான். பஸ்ஸும் வருது, 14C பஸ்ஸு. கோயம்புத்தூரில் ஏறினீங்கன்னா ஈஷா ஃபவுண்டேஷனுக்கே கொண்டு வந்து விடுவாங்க. ஸோ இது ஒரு என்ட்ரன்ஸு. இங்கேயும் நம்ம போகலாம். பட் கோவிட் சுச்சுவேஷன்னால் அண்ணா என்ன சொன்னார்னா, நீங்கள் அந்த வழியாக தான் வரணும், இந்த வழியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. சரி, ஓகே அப்படின்னு மறுபடியும் திரும்பி போனோம். பட் ஆனால் வந்ததில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அந்த என்ட்ரன்ஸ்க்கும் இந்த என்ட்ரன்ஸ்க்கும் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. இந்த 2 கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு இயற்கை சூழ்ந்த மாதிரி ஒரு பச்சை பசேல்னு நல்லா இருந்தது. சரி, மறுபடியும் அதே என்ட்ரன்ஸுக்கு வரோம். உள்ளே என்ட்ரு ஆகிறோம். உள்ளே என்ட்ரு ஆனோன்னா காரு, பஸ்ஸு எல்லாமே இதுக்குள்ளேயும் போகுது. நம்ம கொஞ்சம் தூரம் போகணும். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் பக்கமாக நம்ம போகணும். ஸோ இங்கே ஒரு ஸ்டாச்சு இருந்தது, அதை நீங்களே பார்க்கலாம். அண்டு இப்போ ஒரு பஸ்ஸும் வரும், நீங்கள் பார்க்கலாம். பஸ்ஸும் உள்ளே கொண்டு போய் விட்டுட்டு மறுபடியும் இந்த வழியிலே வருது. பெட்ரோல் பங்க்கும் இருக்குது இங்கே. ஆர்டர் நாங்கள் வந்தப்போ க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. பெட்ரோல் பங்க் இருக்குது. பைக்குக்கு டோக்கன் பார்த்துட்டிங்கன்னா 10 ரூபா. அண்டு காருக்கு வந்து பார்க்கிங் ஸ்பேஸ் நல்லாவே இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக பார்க் பண்ணலாம். சரி, பார்க் பண்ணிவிட்டு முதல்ல அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். அப்படியே பைக் பார்க் பண்ணோன்னா ஒரு மரத்துக்கு வேலியெல்லாம் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே நடந்து போகலாம். நடந்து போகும்போது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் கவுண்டர்னு இருக்கும். அதில் உங்களோட மொபைல் நம்பர், எத்தனை பேர் போகிறீங்கன்னு சொல்லணும், ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை எடுத்து மறுபடியும் என்ட்ரன்ஸில் போகும்போது அந்த ஓடிபியை காமிக்க சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், ரெஜிஸ்ட்ரேஷன் கவுண்டர். அதை காமிச்சதுக்கப்புறம் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அப்படியே ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு உள்ளே வந்தீங்கன்னா ஆதியோகிங்கிற இந்த சிவனோட ஸ்டாச்சு நீங்கள் பார்க்கலாம். இது முழுக்க இரும்பால் ஆனது. இதோட வெயிட் வந்து 500 டன்னு. இதோட உயரம் பார்த்துட்டிங்கன்னா 34 அடி. வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்ட்லேயும் இது வந்து இடம் பெற்றிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. மகா சிவராத்திரி அப்போ வந்து இங்கே தான் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நடக்கும். அப்படியே சிவனை நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த எருதுகள் வச்சு மக்களை இந்த இடத்துல இருந்து தியானலிங்காங்கிற இடத்துக்கு கொண்டு செல்றதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து கட்டணம் வந்து 10 ரூபா ஒரு ஆளுக்கு. மொத்தம் ஒரு 4 எருது இருக்குது. அண்டு அந்த மேலேயே நீங்கள் பார்க்கலாம், அந்த கூரை மேய்ஞ்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஓலையால் ஆனது. அண்டு இங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போகணும். எங்கே, அந்த தியானலிங்காக்கு, ஆதியோகியிலிருந்து தியானலிங்காவுக்கு ஒரு 2 கிலோமீட்டர். நடந்தும் போகிறதுனா போகலாம், உங்களோட இஷ்டம். நான் நடந்து தான் போனேன். ஏன்னா இந்த இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே நடந்து போனோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதுவும் இந்த மேகத்தை பாருங்கள், அப்படியே அந்த மலையை வந்து அப்படியே வருடிட்டு போகிறது ரொம்ப மனசுக்கு ரொம்ப இதமாக இருந்தது. நாங்கள் அப்படியே நடந்து தான் போனோம். நீங்களும் வாங்க, அப்படியே நடந்தே போகலாம். இது வந்து பேக் சைடு ஆஃப் த ஸ்டாச்சு, சிவனோட பின்புற ஸ்டாச்சுவோட வியூ நீங்கள் பார்க்கலாம். இப்படி நீங்கள் நடந்து போகும்போது ரைட் சைடில் பாருங்கள், ஒரு கருப்பு கலரில் ஒன்று இருக்குது. அது என்னென்னா ஸ்பீக்கர். அந்த ஸ்பீக்கரில் ஒரு சாங் வந்து ஓடிட்டே இருக்கும். டிவோஷனல் சாங் வந்து அப்படியே மைல்டாக ஓடிட்டே இருக்கும். நீங்கள் அப்படியே நடந்து போகலாம்.
நான் அப்படியே சொன்னது தான், ஆதியோகியிலேருந்து நம்ம இங்கே வந்திருக்கோம் தியானலிங்காவுக்கு. அண்ட் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தியானலிங்காவுக்கு உள்ளே போகும்போது மொபைல் ஃபோன்ஸ் அலோடு கிடையாது, உங்களோட பேக்கும் அலோடு கிடையாது. இந்த எருதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி தான் கவுண்டர் இருக்கும். அங்கே போய் உங்களோட மொபைல் ஃபோன்ஸை கொடுத்துடணும், பேக்கையும் கொடுத்துடணும். உங்களோட வாலெட், பணம் மற்றும் கார்ட்ஸ் எல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு போக அலோடு. உள்ளே இருக்கிற விஷயங்கள் எல்லாம் என்னால் காமிக்க முடியல, மொபைல் ஃபோன்ஸ் அலோடு இல்லாதனால. சாமி கும்பிட்ற மாதிரி 2-3 இடங்கள் இருக்குது. தியானம் பண்ணுற மாதிரி ஒரு குகை மாதிரி இருக்குது, அங்கே உட்காந்து கொஞ்சம் நேரம் நீங்கள் தியானம் பண்ணலாம். கடைகள் இருக்குது, ஏதாச்சும் வாங்கணுன்னா நீங்கள் திங்ஸ் வாங்கலாம், இல்லை ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் வாங்கிக்கலாம். சரி, இதை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் ஒரு 1/2 மணி நேரம் உள்ளே ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் வெளியே வந்தோம். இதை பார்த்துட்டு இங்கே வந்து படிக்கிற மாதிரி சீன் போடுற இடம்னு சொல்லாதீங்க. நான் என்னோடய எய்மை இங்கே வந்தோன்னா இயற்கை சூழ்ந்த இடத்துல ஒரு வீடியோ எடுக்கலாம். எப்போ பார்த்தாலும் ரூமில் அடைஞ்சிட்டு அப்படியே லைட்டை கண்ணுக்கு அடிச்சுட்டே ஒரு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இயற்கை சூழ்ந்த இடத்துல எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தேன். பட் சேடஸ்ட் திங் வந்து எந்த டாப்பிக்குமே நான் படிக்காமல் இருந்தேன். ஒரு டாபிக் படிச்சுட்டு எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன், பட் மழை வர மாதிரி இருந்ததுனால என்னால் எடுக்க முடியல. சீக்கிரமாக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் கிளம்பிட்டேன். ஒரு டாபிக் படிச்சுட்டு போகும்போது ஒரு அழகான ஒரு விஷயம், பின்னாடி பாருங்கள் வானவில் தெரியுது, ரொம்ப அழகாக இருந்தது. நானும் என்னோடய ஒய்ஃபும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், வேணா நீங்களும் எடுத்துக்கோங்க. இந்த இடத்தையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே போகும்போது ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போனோம். அங்கே இந்த ஒரு முயல்குட்டி கிடச்சிது. பில்லு அறுத்துட்டு இருக்கும்போது இந்த முயல்குட்டி கிடச்சதா பிரகாஷனை எடுத்து வச்சுருந்தாரு. சரி, அது கூட அப்படியே விளையாண்டுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். நீங்களும் வீட்டுக்கு போங்க. அண்டு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டவுட் டெமாலிசர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ. ஹேவ் அ நைஸ் டே.